வணக்கம். அடியேன் ராமானுஜதாசன். இதுவரையில் கவிஞர் ஆவியூரான் சேனலை 350க்கும் மேற்பட்டவர்கள் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் அடியேனது நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் செய்து அடியேனது ஆவியூரான் சேனல் வளர்ச்சிக்கு மற்றவர்களும் உதவ வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, தமிழில் கவிதைகள் பரவ வேண்டும், அனைவரும் ரசிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, இன்று பூமியில் நாம் வாழ்வதற்கு மூலாதாரமானது மழை. இது வான் கொடுக்கும் கொடை எல்லா ஜீவராசிகளுக்கும். அந்த மழை தாக்கம், அதனுடைய தாக்கத்தை ஒரு கவிதையில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். மனிதர்கள் தன்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லையே என்று அந்த மழை ஏக்கத்தோடு மண்ணில் விழுவதாக அந்த கவிதையை அமைத்து எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையை அனைவரும் ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதை தற்சமயம் வாசிக்கிறேன். திறந்த வெளியில் மேகத்தின் முட்டலில் இடியின் ஒளியோடு மின்னலின் வலியால் பிரசவிக்கும் மழைத்துளி நான். பிடிப்பில்லாமல் அந்தரத்திலே பூத்துளியாய் தூவும் எனக்கு புகுந்த இடத்தில் வரவேற்பு இருக்குமென நம்பி விழுகிறேன். ஆற்று மணல் மெத்தை படுக்கை இருக்குமென நம்பி விழும் நான் விழுந்த பிறகுதான் என் மெத்தை களவு போனதே தெரிகிறது. பூமி தாயின் மடியில் புகுந்து இளைப்பார நான் நினைக்கும்போது தார் போட்டு பூசிய சாலையால் இடமே இல்லை பூமி தாயின் மடியில் புகுந்து சேர்வதற்கு. வேறு வழியின்றி ஒன்றாய் சேர்ந்து நாங்கள் உருண்டோடும் போது எங்களை பயன்படுத்த யாருமில்லையே என்ற ஏக்கத்தோடு கடல் நீரில் கண்ணீராய் கலந்து போய் உப்பாய் கரித்து போகிறோம். பாவம், தும்பை விட்டு வாளை பிடிப்பது போலே முட்டாள் மனிதர்கள் காசை தண்ணீராய் கரைத்து கடல் நீரில் குடிநீர் எடுக்கிறார்கள் என்று நினைத்து இந்த மழைத்துளிகள் மண்ணில் விழுகிறதோ என்று மழைத்துளியின் தாக்கத்தை எழுதியிருக்கிறேன். நன்றி அன்பர்களே, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து ஆதரிக்குமாறும், சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் தனது நண்பர்களுக்கு அனுப்பி சப்ஸ்கிரைப் செய்ய வைத்து இந்த கவிஞர் ஆவியூரானின் கவிதைகளை ஆதரிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும் அடியேன் ராமானுஜதாசன். நன்றி, வணக்கம்.